அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தேன் வாழை 2ஆம் காலோட முதல் வெட்டு அந்த பதிவு தான் இந்த இதில் பார்த்துட்டு இருக்கீங்க. எக்ஸாக்டாக வந்து தீபாவளி அன்னைக்கு நம்ம வந்து வெட்டினோம். அந்த அன்னைக்கு வந்து தேன் வாழையோட ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கிலோ வந்து 21 ரூபா இருந்துச்சு. ஸோ ஆவரேஜாக வந்து ஒரு 100 தார் கிட்ட அந்த அன்னைக்கு டோட்டலாக வெட்டினோம். ஃபீல்டோட டோட்டல் ஏரியா வந்து சுமார் 1.5 ஏக்கரா. ஸோ மொத்தமாக வந்து 1200 தேன் வாழை இருக்குது. இது வந்து 2ஆம் கால். இனி வந்து அடுத்து நம்ம 3ஆம் கால் வெட்டுற பிளான் இல்லை. ஸோ காடை வந்து ஓட்டி விட்டுறதா வந்து நம்ம பிளான். இந்த பதிவில் வந்து லைவா வந்து வாழை வெட்டுறதோட பதிவு இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அடுத்த பதிவில் லைவா வந்து வாழை எடை போடுறதோட பதிவு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.